வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீலா, ஆயுஷ்ரீ ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல், கொல்லம், கேரளா. இன்று நான் உங்களுடன் ஷேர் செய்து போவது பலரையும் தொந்தரவு செய்யும் ஒரு பிரச்சனையை பற்றி தான். பலருக்கும் கோவிட் ஏற்பட்ட பின்னரும் மற்றும் வானிலை மாற்றங்களாலும் நாம் அடிக்கடி சந்திக்கும் பிரச்சனை தான் சளி மற்றும் நாள்பட்ட இருமல் போன்றவா. அப்படிப்பட்டவர்கள் அதை தீர்க்க உதவும் ஒரு இயற்கையான ஒரு மருந்து தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறது. சளி இருமல் உள்ளவங்கள் மட்டுமல்ல, சைனசைட்டிஸ், தலைநீர் பிரச்சனைகள் போன்ற அனைத்துக்கும் இது ஒரு நல்ல தீர்வாகும். அது உதவும் ஒரு கஷாயத்தை பற்றி தான் அறிமுகப்படுத்த போகிறது. கஷாயம் என்று கேள்விப்பட்டால் பயப்பட தேவையில்லை. இது கசப்பு இருக்காது, நல்லொரு சுவையான மருந்தாகும். நம்ம உடலில் செளி சேர்க்கிறதுனால் அது நம்மளுக்கு நிறைய சிரமங்களை ஏற்படுத்திக்கிறது. மெயினாக இது டிபி, நியூமோனியா போன்ற மற்றும் டிசீஸுக்கு காரணமாகலாம். இது மட்டுமல்லாமல் சைனசைட்டிஸ், மூச்சு திணறல், நெஞ்சுவலி, இருமல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுக்கிறதுக்கும் காரணமாகலாம். இந்த கஷாயத்தில் சேர்க்கப்படும் அனைத்து பொருள்களும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் இருப்பதனால் வலி, வீக்கம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் ஆகிறது. நமக்கு இதோட பொருள்கள் எல்லாமே ஈஸியாக கிடைப்பதினாலே இதை ஈஸியாக வீட்டிலே தயாரித்து பயன்படுத்தலாம். இது நீர்வீழ்ச்சி, தும்மல், செரிமான பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தலாம். தவறான வாழ்க்கை முறையும் கபக்கட்டு போன்ற பிரச்சனைகளுக்கும் ஒரு முக்கிய காரணம்தான். பலரும் குளிப்பறதுக்கு முன்னாக, குறிப்பாக பெரியவங்கள் தான் உடல் மற்றும் தலையை எண்ணெய் தேய்ச்சி ரொம்ப நேரம் வெயில் நடப்பார். இந்த மாதிரி சூரிய ஒளியில் தலையை வெளிப்படுத்தினாலே நம்ம நெற்றியில் பகுதியில் இருக்கும் சைனஸுகளில் கபம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்தான். மேலும் புகை பிடிப்பவர்கள், மூக்கிப்பொடி யூஸ் பண்ணுறவங்களிலும் இது அதிகமாக காணப்படலாம். இப்போது இந்த கஷாயம் எப்படி தயாரிக்கப்படுகிறத என்று பார்ப்போம். இது தயாரிக்கப்படுறதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் பற்றி சொல்கிறேன். இதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை, 3 அல்லது 4 கற்பூரவள்ளி இலை, 2 ஸ்பூன் பிளாக் பெப்பர், கொஞ்சம் மல்லி மற்றும் 1 பல் வெள்ளைப்பூண்டு. துளசி மற்றும் கற்பூரவள்ளி இலையே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் உள்ளன. இதிலே கொஞ்சம் மல்லி, சீரகம், மிளகு, கொஞ்சம் சுக்கு சேர்த்து நசுக்கி எடுக்கவும். சுக்கு இல்லாடி இஞ்சி ஆனாலும் போதும். இதுக்கப்புறம் இதிலே கொஞ்சம் இந்துகாந்த சூர்ணம் ஆட் பண்ணலாம். இதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணீர் எடுக்கவும். நம்ம நசுக்கி வைத்த பொருள்கள் தண்ணீரில் ஆட் பண்ணலாம். இது கூடவே கொஞ்சம் வெல்லமும் சேர்க்கலாம். இதெல்லாமே நல்ல கொதிக்க விடவும். 1 லிட்டர் தண்ணீரை 1/2 லிட்டராக்கி வத்த விடவும். ஆறிய பிறகு இதை நல்ல வடிகட்டி கொஞ்சம் வெதுவெதுப்பாக குடிக்கலாம். சளி, இருமல் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது குணமாகுது. இனி ஒன்று தேன் மற்றும் இஞ்சி. இஞ்சி நல்லா கிரேட் பண்ணுறதுக்கு அப்புறம் ஹனியோடு சேர்த்து சாப்பிடலாம். ஜிஞ்சரில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி இருப்பதினாலே ட்ரை கஃபுக்கு குணமாகிறதுக்கும் தொண்டை பிரச்சனைகளுக்கும் மிகவும் நல்லது. இது ஜூஸாக கூட குடிக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி சாறு கூட 1 ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி காலையிலேயும் சாயங்காலமும் எடுத்துக்கொள்ளலாம். இனி ஒன்று கரிசலாங்கண்ணி. இதை நல்ல சுத்தம் செய்து அரைத்து வைக்கவும். இது 1 டீஸ்பூன். அடுத்ததாக ஒரு 1/2 டீஸ்பூன் சித்திரத்தை தூள் எடுத்து கொள்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி மற்றும் மிளகு நசுக்கியது, கொஞ்சம் சுத்தமான தேன். இது மற்ற பொருட்கள் கூட காரத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இது பெரியவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் மிகவும் நல்லது. குழந்தைகளுக்கு அளவு கம்மியாக பண்ணி கொடுக்கலாம். இவை அனைத்துமே நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு உதவும். இது கூடவே நம்ம வாழ்க்கை முறையிலும் மாற்றங்கள் தேவைதான். வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை சாப்பிடவும். மாலைக்கு பிறகு குளிப்பதை தவிர்க்கவும். தினமும் 1/2 லிட்டர் தண்ணி குடிப்பது மிகவும் நல்லது. எண்ணெய் அதிகமாக சேர்ந்த உணவுகளை தவிர்க்கவும். இனிப்பு, கூலிங்கான பொருள்களை அவாய்ட் பண்ணலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்காக சவனப்பிராசம், இந்துகாந்த கிருதம், ஹரித்ரா காண்டம் போன்றவை யூஸ் பண்ணலாம். யோகா செய்வது ரொம்ப நல்லது. இவை அனைத்தும் செய்தும் மாற்றம் இல்லை என்றால் டாக்டரை பார்க்க வேண்டும். ஆயுர்வேதத்திலே இதுக்கு ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. தலைவலி, காய்ச்சல், தலைக்கு கனமான நிலைகளில் நீர் வீக்கம் குறைக்கிறதுக்காக லேபனம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ராஸ்நாதி சூர்ணம், லெமன் சாறுமா மிக்ஸ் பண்ணி உச்சியின் தலையில் வைப்பவும். கண்ணுக்கு சுற்றுலமா அப்ளை பண்ணுறதும் நல்லது. வேப்பிலை, மஞ்சள், துளசி இலையை போட்டு ஆவி பிடிப்பதும் மிகவும் நல்லது. பஞ்சகர்ம ட்ரீட்மெண்ட் ஆன நசியம் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. இவை அனைத்தும் உங்களுக்கு யூஸ் ஆகும் என்று நினைக்கிறேன். இனி ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.